ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டெம்பிள் ட்ரிப் மினி விலாக் பார்த்துடலாமா? இது பார்ட் 1 வீடியோ. நாங்கள் மார்னிங்கே ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் இப்போ கிளம்ப போகிறோம். என்னுடைய பப்பியை நாங்கள் விட்டுட்டு தான் போகிறோம். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் நம்ம கோயிலுக்கு போகணுங்கிறதுக்காக இப்போ தான் அந்த சான்ஸ் கிடச்சிது. பட் அதனால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு சொல்லி நாங்களும் ட்ராவல் பண்ணிட்டோம். கரெக்டாக நாங்களும் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துவிட்டோம். அங்கே ட்ரெயின்லாம் போயிட்டு இருந்தது. நாங்கள் போகிற ட்ரெயினும் கரெக்டாக ஒரு 1/2 ஹவர்லேயே வந்துட்டதுனால நானும் இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், டெம்பிள் மினி விலாக்கு நான் சொன்னேன். எந்த டெம்பிள்னு நான் சொல்லவே இல்லைல்ல. எங்கன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு தான் இப்போ நாங்கள் போகிறோம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது ஸ்ரீரங்கம் போனது. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்குது. ஸோ நான் அங்கே போய் என்னென்னலாம் பார்த்தேன், வேறு எந்தெந்த டெம்பிளுக்கெலாம் போனேன் அப்படிங்கிறத நான் பார்ட் 2 வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.